வெல்கம் பேக் டு பிங்க்ஸ் கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம தைம் ஜிஞ்சர் டீ எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணும். டெய்லி காலையில் அது குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது உங்களோட டயபெட்டிக்ஸ் அப்புறமா பிளட் சுகர் லெவல்ஸை மெயின்டைன் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணும், அதே நேரத்தில் இன்சோம்னியாவையும் ட்ரீட் பண்ணும். உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. ஸோ அந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு இருந்துடலாம். ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியமில் வச்சுக்கோங்க. தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை தைம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் இந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டுருக்கு. நம்ம இந்த டீக்கு எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த தைம் ஜிஞ்சர் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் நம்ம ஆட் பண்ண இஞ்சி தைமோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இது ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த தைம் ஜிஞ்சர் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது டெய்லி காலைல எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த தைம் ஜிஞ்சர் டீ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.